ஃபாரினில் இருக்கக்கூடிய ட்ரக்லலாம் இன்ஜின் முன்னாடி எதுக்கு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரக்லலாம் இன்ஜின் இப்படி டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கும். அண்ட் அது வந்து டிசைன் கிடையாது, அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவில் வந்து ஒரு ட்ரக் 16 மீட்டர் வரைக்கும் இருக்கும். அண்ட் டிரைவர்ஸ் வந்து 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்கக்கூடாது. இதனாலே அவங்க ட்ரக்கோட கேபினில் தூங்குறதுக்கு பெட்டு, சமைக்கிறதுக்கு கிச்சன் அப்படின்னு எல்லாமே இருக்கும். அண்ட் இந்தியன் ரூல்ஸ் படி ஒரு ட்ரக் 12 மீட்டர் தான் இருக்கணும். அண்ட் அதிக லோடு ஏற்றுறதுக்காண்டி இன்ஜினுக்கு மேலே கேபின் பில்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ் டெய்லி பார்க்குறதுக்காண்டி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.